வணக்கம் நண்பர்களே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் சேனல் ஏவிஎம் பேர்ட்ஸ் ப்ரீடர். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏவிஎம் பேர்ட்ஸ் ப்ரீடர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஷிங் மிஷினை எப்படி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாஷிங் மிஷின் டப்பு வந்து க்ளீன் பண்ணுறோம். அதுக்கு தனியாக பவுடர் விற்கிறாங்க. அந்த பவுடர் இல்லாத போது வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் லெமன் ஒன்று, வினிகர் கொஞ்சம் தேவைப்படும். ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீட்ஸ்லாம் தனியாக எடுத்துருங்க. ஏன்னா சீட்ஸ் இருந்தால் வாஷிங் மிஷினுக்குள்ளே போய் மாட்டிக்கும். அதனால் சீட்ஸுங்களை தனியாக எடுத்துருங்க. அந்த லெமனை நல்லா பிழிஞ்சிங்க, சாறு எடுத்துங்க. சாறு எடுத்துக்கின்னு அது கூட தேவையான அளவு வினிகர், நான் ஃப்ரூட் தான் எடுத்துருக்கேன். வினிகர் தேவையான அளவு எடுத்துங்க. எடுத்து லெமன் சாறு ப்ளஸ் வினிகர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்க ஒரே டம்ளரில். இது மாதிரி ஆட் பண்ணிங்க. ஒரு லெமனே உங்களுக்கு போதும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம வாஷிங் மிஷின் டப்புக்குள்ளே ஊற்ற போகிறோம். இதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி நீங்கள் அதில் ஒரு ஃபஸ்ட்டு லெவல் வரைக்கும் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிங்க. ரொம்ப தண்ணி தேவைப்படாது. அதனால் ஃபஸ்ட் லெவலில் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிங்க. அந்த தண்ணியில் இந்த வினிகர் ப்ளஸ் லெமன் சாறு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணதை ஊற்ற போகிறோம். அதில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. மிஷின் ஆன்லேயே இருக்கட்டும். 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. எதுவுமே அதில் மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆன் பண்ணி வைக்காதீங்க. ரொட்டேட் ஆகிற மாதிரி ஆன் பண்ணாதீங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும். தண்ணி கூட இது எல்லாமே மிக்ஸ் ஆகணும். இந்த வினிகர் ப்ளஸ் லெமன் சாறு இது எல்லாமே தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகட்டும் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினை ஆன் பண்ணிவிட்டு வாட்டர் லெவல் ஃபஸ்ட்டு லெவலே போதும் உங்களுக்கு. மினிமம் 12 லிட்டர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். மிஷினுக்கு இது வேரியேஷன் வரும். ஃபஸ்ட்டு லெவல் வாட்டர்லேயே நீங்கள் போட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா இது டப்பு ஃபுல்லாக ரொட்டேட் ஆகினே இருக்கும். இப்போ நம்ம ஊற்றுனது லெமன் எசன்ஸு ப்ளஸ் வினிகர் எல்லாமே இந்த தண்ணியில் ஆட் ஆகிருக்கு. ஆட் ஆகி டப்பு ஃபுல்லாக இது ரொட்டேட் ஆகிறதால எல்லா சைடும் இது ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆகிடு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அழுக்குங்க வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். அதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். லைட்டாக இப்போ தான் வர ஆரம்பிக்குதுங்க அழுக்கு. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப பார்த்தீங்கன்னா மைன்யூட்டாக பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. இது மிஷின் கொஞ்ச நேரம் ரொட்டேட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வெளியில் அனுப்போம். ஸோ வெளியில் வரும்போது நான் உங்களுக்கு மிஷின்லேருந்து வெளியில் வர தண்ணியை நான் இன்னொரு டப்பில் உங்களுக்கு பிடிச்சி தனியாக காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணியில் எந்த அளவுக்கு அழுக்குங்க வந்திருக்குன்ட்டு. மிஷினில் இருக்க அழுக்குங்கெலாம் சூப்பராக வெளியில் வந்துடும். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ வெளியில் வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு, டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இதில் வெளியில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் நான் அந்த தண்ணியை பிடிக்கிறேன். தண்ணி எந்த அளவுக்கு அழுக்காக வருதுன்னு பாருங்கள். மிஷினில் இருக்க டஸ்ட்லாம் வெளியில் வருது. பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாக எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இது மாதிரி டப் ட்ரை நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா டப் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயின்ஸ்லாம் அந்த டப்பில் ஃபுல்லாக படிஞ்சிடும். கரெல்லாம் படிஞ்சு ரொம்ப உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறதால அந்த டப்பெல்லாம் உப்பு படிஞ்சிடும். உப்பு படிஞ்சிச்சுன்னா போக போக டப்பு உங்களுக்கு டேமேஜ் ஆகிடும். அதனால் மாதம் ஒரு தடவை இது மாதிரி டப் ட்ரை நம்ம பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா மிஷின் நல்லா க்ளீனாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். அழுக்குங்க அப்படியே கீழே படியுது உங்களுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு படிஞ்சிருக்கு பாருங்கள். நான் இப்போ ஒரு குச்சி வச்சு கலக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயம் நாங்கள் போடுவோம்.